வணக்கம் பிள்ளைங்களா, சாக்லேட் அருவி பார்த்துருக்கீங்களா? பார்க்காதவங்க இந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. 5 சுட சுட பொன்னிறமாக வெந்த பேன்கேக் மேலே சாக்லேட் சோஸை இஷ்டத்துக்கு பரப்பி விட்டு அது மேலே லேயருக்கு ஒன்றா பனானா, ஸ்ட்ராபெரி, மார்ஷ்மெலோ, ப்ரௌனின்னு அடுக்கி அதை அளவாக ரேப் பண்ணி அது மேலே மெல்டட் சாக்லேட்டை எக்கச்சக்கமாக அள்ளி ஊற்றி அது மேலே இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் அண்ட் மேஷ்மெலோஸ் போட்டு அதை அப்படியே தூக்கும் போது அஷ்டலக்ஷ்மியும் அட் அ டைமில் குடியேறினா போல கதகதப்பான பேன்கேக்கோட அந்த மெல்டட் சாக்லேட்டை ஃப்ரூட்ஸ், மேஷ்மெலோ அண்ட் ப்ரௌனிஸோட சேர்த்து வெட்டி சாப்பிடும்போது சும்மா சர்ன்னு போச்சுப்பா உள்ள. நீங்களும் இதை Chocoholicsல ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம மசால்வடையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டா? என்ன வடையா? மசால் வடை தாயா?